ஹாய் எவ்ரிபடி. நேற்று பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்னோ பெஞ்சுது. அதை எப்படியாவது கேப்சர் பண்ணுவோன்னு எங்கள் வீட்டு பேட்டியோவில் கேப்சர் பண்ணது தான் இந்த வீடியோ. அப்புறம் அப்படியே கீழே இறங்கி போய் பார்த்தா என் ஹஸ்பண்டும் என் பொண்ணும் ஸ்னோவை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா ஜாலியாக 2 பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே ஒரு ட்ரைவ் கூட்டிகிட்டு போங்களேன், நல்லா தானே இருக்கும் அப்படின்னு அப்படியே ஒரு ட்ரைவ் போனோம். பக்கத்துலேயே ரொம்ப அழகாக இருந்தது. அதை எப்படியாச்சும் வீடியோ எடுத்துடலாம், அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதனால தான் இப்போ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். சரி இப்படியே இருந்தால் எப்படி, நாளைக்கு காலையில் இன்னும் அதே அழகாக இருக்குமேனு இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்த என் ஹஸ்பண்டை அடித்து எழுப்பி விட்டு கூட்டிகிட்டு போங்க என்ன கடைக்கு அப்படின்னு போனால் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காஃபியை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்து அப்படியே ஒரு ஃப்ரைடேயில் சூப்பராக காஃபி குடிச்சிட்டு லாகின் பண்ணி வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.